Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஆம்பிளிஃபையர் astra யூஸ் பண்ண ஹை பவர்டு பவர் ஆம்பிளிஃபையர் தான். இதில் ஆப்டிக்கல் HDMI ARC கோஆக்சியல் சப்போர்ட்டோட ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்பிளிஃபையர் டால்பி டிடிஎஸ்க்கான சப்போர்ட்டும் இதில் இருக்குது. நீங்கள் ஒரிஜினல் டால்பி கண்டென்ட் ஆர் டிடிஎஸ் கண்டென்ட் ப்ளே பண்ணும்போது இண்டிகேஷன் காமிக்கும். இது அஸ்ட்ராலே கொஞ்சம் ஹை வெர்ஷன், ரீசெண்டாக வந்த வெர்ஷன் தான். பட்ஜெட் வைஸும் கொஞ்சம் ஹையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஆம்போட இன்டீரியர் பார்க்கலாம். ஆம்போட பேக் சைடு காமிக்கிறேன். ஆம்புக்கு பவர் சப்ளைக்கு நம்ம கம்ப்யூட்டர் சாக்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிப்போம். அஸ்ட்ரா கிட்டோட பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு கோஆக்சியல் சப்போர்ட்டு இது ரெண்டு கோஆக்சியல் சப்போர்ட்டு ஒரு ஆப்டிக்கல் HDMI ARCயோட வரும். நம்ம ஸ்பீக்கர் சப்வூஃபர்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிற சக்தி போர்டு யூஸ் பண்ணிப்போம். ஆம்போட இன்டீரியர் பார்க்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஆம்போட இன்டீரியர். ஸோ பெட்டரான லுக்கில்வே ரெடி பண்ணியிருக்கோம். நீட் அண்ட் கிளியராக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்போட இன்டீரியருமே வயரிங்லாம் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருப்போம். பவர் ஃபேக்டருக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது 63 வோல்ட் 10,000 மைக்ரோஃபேரட் 4 கேப்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். 24-15 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிப்போம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு வி மீட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். ஆடியோ டெஸ்ட் நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். மேக்ஸிமனோட 8 சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் தான் யூஸ் பண்ணிப்போம். இதுதான் அஸ்ட்ராவோட ரீசெண்டாக வெளியில் வந்த ரீசெண்ட் வெர்ஷன் கிட்டு. இதோட அவுட்புட்டுமே ஸோ பெட்டர். 5 சேனலுக்கு சக்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிப்போம். ரெண்டு சப்வூஃபர் யூஸ் பண்ணிப்போம். 60R போர்டு 2 யூஸ் பண்ணியிருக்கோம். 60R மோனோ சிங்கிள் அவுட்புட் தான் ஃப்ரெண்ட்ஸ், பீட்டில் கிடையாது. சிங்கிள் அவுட்புட் தான் யூஸ் பண்ணிப்போம். 325 வாட்ஸ் 375 வாட்ஸ் பக்கம் RMS சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க கம்பெனி. நல்ல அவுட்புட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பேஸோட ஸ்ட்ரென்த்து பக்காவாக இருக்குது. 2 கூலர் ஃபேன் யூஸ் பண்ணிப்போம். அஸ்ட்ரா கிட்டோட ஃப்ரண்ட்டு 2 எக்ஸ்ட்ரீம் ஆர்ம்ஸோட வி மீட்டர் யூஸ் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டில் ஒரு என்கோடர் கண்ட்ரோலும் ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலும் யூஸ் பண்ணிப்போம். முடிஞ்ச அளவுக்கு வயரிங்லாம் நீட்டாகவே பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்பிளிஃபையரோட ஆடியோ டெஸ்ட்டை வீடியோட பேக்கில் ஆட் பண்ணி விட்றேன். ஆம்ப் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஆம்பிளிஃபையர் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.